இன்னைக்கு நம்ம சேனல்ல டாய்ஸ் ரிவ்யூ பார்க்கலாம். அதுக்கு பெஸ்ட் டாய் டூல்ஸ் நம்ம எடுத்து வச்சிருக்கோம். இப்போ அத பத்தி நம்ம பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது ஹேமர். இது என்னன்னு உங்களுக்கு தெரியுதா? இதுதான் ஹேமர். இந்த ஹேமரை ஆணி வச்சு அடிப்பாங்க. அதுக்கு தான் இந்த ஹேமர் யூஸ் ஆகும். ஹேமரை இப்படிதான் யூஸ் பண்ணணும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது ஆஷ். இந்த ஆஷை வச்சு மரத்தெல்லாம் வெட்டுவாங்க. அடுத்ததா இதுதான் டார்ச். இந்த டார்ச் வெளிச்சத்துக்கு யூஸ் ஆகும். இது ஸ்க்ரூ டிரைவர்.